ஹலோ எவ்ரிவன், வெல்கம் டு திருவொற்றியூர் நெடுஞ்சாலை மெட்ரோ ஸ்டேஷன். பார்க்குறவங்க வந்து யோசிச்சுப்பாங்க, என்னடா திருவொற்றியூர் நெடுஞ்சாலை மெட்ரோ ஸ்டேஷனா, இது என்ன புதுசாக இருக்குது, எங்கே இருக்குது அப்படின்லாம் சொல்லிட்டு பார்ப்பீங்க. அதுக்கு முன்னாடி வந்து அது எது அப்படின்றத சொல்ல நிறைய பேர் கண்டுபிடிச்சிருப்பீங்க, நான் எங்கே இருக்கிறேன், என்ன பண்ணிகிட்ருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு. அண்ட் நம்ம வந்து ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிக்டாக்ல வந்து ஒரு விஷயம் போயிருக்கோம், பல போயிருக்கும். அது மாதிரி நம்ம ரோடெலாம் இவ்வளோ ஷைனிங்காக இருக்குன்னா என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா, நாளைக்கு காலையில் நமக்கான மெட்ரோ ஸ்டேஷன் ஓப்பனிங் இருக்கீங்க. ஸோ இது வந்து வரதில்ல முடிச்சுட்டு வரேன், ஓகேவா? ஸோ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளைக்கு காலையில் வந்து இங்கே ஓப்பனிங் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் இது வந்து லாஸ்ட் வீக்லேருந்தே பரபரப்பாக பேசப்பட்ட ஒரு விஷயம். பிரைம் மினிஸ்டர் வராரு சொல்லிட்டு. ஆனால் இப்போ வந்திருக்க இன்ஃபர்மேஷன் படி பார்த்தீங்கன்னா இங்கே வரலை, அவர் வந்து நேரு ஸ்டேடியமில் வந்து லான்ச் பண்ணுறாரு அப்படின்ற மாதிரி கேள்வி. பட் நமக்கு தெரியாது, நாளைக்கு காலையில் வந்தால் தான் தெரியும் என்னன்னு சொல்லிட்டு. அண்ட் சிட்டிக்குள்ளே இருக்கவங்களாம் கண்டிப்பாக நாளைக்கு ரீசெண்டாக கூட நியூஸ் வந்திருக்கும், மார்னிங் 10 to 1 நிறைய டைவர்ஷன்லாம் உங்களுக்கு நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. நான் அதுக்கு முன்னாடி இங்கே உங்களுக்கு சில முக்கியமான இடத்த நான் காமிக்கிறேன், இது எந்த இடத்துல இங்கே க்ளோஸ் ஆகிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. இப்போது இது வேறு பில்டிங், ஓகே. நான் ஒரு முக்கியமான இடத்த காமிக்கணும். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா பத்மநாபா ஸ்கூல், ஸ்கூல் இங்கே இருக்குது, ஸ்கூல் அங்கே இருக்குது. இங்கே வந்து இந்த திருவொற்றியூர் ஏரியா இருக்கவங்களுக்கு நான் சொல்கிற பாயிண்ட்ஸ் எல்லாம் உங்களுக்கு புரியும் என்னென்ன அப்படின்னு சொல்லிட்டு. இது வந்து எங்களுடைய ஹாரிசான் அப்பார்ட்மெண்ட்ஸ். எங்களுடைய அப்படின்னு சொல்லும்போது எஸ் அஃப்கோர்ஸ் என்னுடைய பீப்புளுக்கெலாம் தெரியும். எங்களுடைய வீடு இதுக்குள்ளே இருக்குது, ஓனர்ஸ் இருக்குது. இங்கே தான் கிட்டத்தட்ட ஒரு 10 வருஷமாக இருந்தோம். இப்போ வெளியே இருக்கிறோம், பட் இருந்தாலும் இது நம்மளுடைய தான். இது வந்து நம்மளுடைய குரூப் எல்லாமே இங்கே இருக்கக்கூடிய இடம். இங்கே வந்து ஒரு ஆர்ச் இருக்கும் ஹாரிசான் அப்பார்ட்மெண்ட்ஸில். இப்போ வந்து மெட்ரோ ப்ராஜெக்ட்னால வந்து அது எடுத்திருக்காங்க, பட் திரும்ப அது வந்துடும். அண்ட் பார்த்தீங்கன்னா ஸ்டேஷன் இங்கே பக்கத்துலேயே இருக்குது. ஒன்றும் இல்லை, நான் லைவ்ண்ணா என் வாலில் போகுது நான். ஸோ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இங்கே எல்லாருமே எக்ஸைட்டடாக தான் இருக்கிறாங்க, நமக்கு வந்து நாளைக்கு லான்ச் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நான் இங்கே லாங்லேருந்து காமிக்கிறேன் உங்களுக்கு. அங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எஸ்கலேட்டர்லாம் ரெடி ஆகிடுச்சு, இங்கே வந்து எல்லாமே ரெடி. ஸோ என்ன, நான் குயிக்காக இங்கே வந்து நான் முடிச்சிடுறேன். ஏன்னா இங்கே பண்ண விட மாட்டாங்க, ரொம்ப நேரமாக வந்து நம்ம வீடியோ பண்ண முடியாது, வேறு யாராவது வந்து பேசிகிட்டே இருப்பாங்க. அதனால் வந்து நம்ம முடிச்சிடுவோம் ஃபஸ்ட்டு. ஸோ பேசிக்கலி நாளைக்கு வந்து லான்ச்சில் ஏதோ 11:30 11:45 ஏதோ அப்படின்றது சொல்கிறாங்க. என்னண்ணா இன்ஜினியர் நான் பேசுகிறேன், வாண்ணா நீங்கள் பேசுங்கண்ணா. அண்ணா இதை பற்றி பேசுகிறதா இருந்தால் பேசுங்கண்ணா, நீங்கள் எப்படி